ஒரே ஊரில் இருக்கும் தண்ணீரை குடித்து பழகியவர்களுக்கு அடுத்த ஊர் தண்ணீர் அருந்தும் பொழுது சளி பிடிக்கிறது. சிலர் கொதிக்க வைத்த தண்ணீரையே குடித்து பழகி வருவார்கள். திடீரென கொதிக்க வைக்காத தண்ணீரை குடிக்கும் பொழுது அவர்களுக்கு சளி பிடிக்கும். இப்படி நாம் அருந்தும் தண்ணீரை மாற்றி அருந்தும் போது சளி காய்ச்சல் உண்டாகலாம். கொதிக்க வைத்த தண்ணீரில் எந்த ஒரு தாது பொருட்களும் இல்லாமல் பல வருடங்களாக குடித்து வரும் பொழுது அவரது உடலில் உள்ள இரத்தத்தில் பல தாது பொருட்கள் இல்லாமல் உடல் நோய்வாய்ப்பட்டிருக்கும். ஒரு நாள் திடீரென கொதிக்க வைக்காத தண்ணீரை குடிக்கும் பொழுது அதில் பலவிதமான தாது பொருட்களும் சத்து பொருட்களும் இருக்கும். அதை அவரது சிறுநீரகம் எடுத்து இரத்தத்தில் கலந்துவிடும். பல வருடங்களாக இரத்தத்தில் சில பொருட்கள் இல்லாமல் இருந்த காரணத்தால் திடீரென சில நல்ல பொருட்கள் இரத்தத்தில் நுழைந்தவுடன் நமது உடலில் பல வருடங்களாக கழிவுகளை நீக்க வேண்டிய வேலையை இந்த தாது பொருட்களை வைத்து கழிவுகளை வெளியேற்ற ஆரம்பிக்கிறது. இப்படி கழிவுகளை வெளியேற்றும் போது அது சளி வழியாகவோ அல்லது காய்ச்சல் வழியாகவோ அல்லது மலம் வழியாகவோ அனுப்பும். இதை நாம் நோய் என்று நினைத்து பயந்து விடுகிறோம். எந்த ஒரு தண்ணீரையும் மாற்றி மாற்றி அருந்தினால் ஒருவருக்கு சளியும் அல்லது காய்ச்சல் ஏதேனும் ஒன்று ஏற்படலாம். நீங்கள் சாதாரண குடிநீரை சுத்திகரிப்பு செய்து குடித்தால் எந்தவித நோயும் ஏற்படாது. நீங்கள் தண்ணீரை மாற்றி குடித்து உங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டால் உங்கள் உடலில் உள்ள கழிவுநீர் வெளியேறுகிறது என்று அர்த்தம். தண்ணீர் மாற்றி குடித்தால் கரகரப்பு ஏற்படுமே என்று இனி பயப்படாதீர்கள்.